வணக்கம் நண்பா. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம 10 பேர் பட்ஜெஸோட அப்டேட் தான் பார்க்க போகிறோம். நம்ம பட்ஜெஸ் எல்லாத்தையுமே ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக 1 மந்த் கிட்ட ரெஸ்ட் விட்டாச்சு. கம்ப்ளீட்டாக ரெஸ்ட் விட்டு ஃபுல்லாக புது பேராக செட் பண்ணியிருக்கோம். அது என்னென்ன பேர் செட் பண்ணியிருக்குன்னு சொல்லிட்டு வாங்க இந்த வீடியோக்குள்ளே நான் உங்களுக்கு காட்டுறேன். அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னோடய ஃபஸ்ட்டு பேரே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஸ்பேங்கிள் பேர். இதில் மேல் பார்த்தீங்கன்னா ஒரு கிரீன் ஸ்பேங்கிள், ஃபீமேலும் பார்த்தோன்னா ஒரு கிரீன் ஸ்பேங்கிள் தான். மேலுக்கு வந்து மார்க்கிங் வந்து லைட்டாக தான் இருக்கும், அந்த அளவுக்கு தெரியாது. ஆனால் ஃபீமேலுக்கு வந்து மார்க்கிங் நல்லா டார்க்காகவே தெரியும், கெச் மார்க்கிங்னு சொல்லுவாங்க, நல்லா டார்க்காகவே தெரியும். இவங்க 2 பேரும் தான் நான் வந்து பேர் பண்ணியிருக்கேன். லாஸ்ட்டு ஒரு 6 மந்த் வரைக்கும் இந்த ஃபீமேல் கிட்டேருந்து நமக்கு எந்த எக்கும் கிடைக்கல, எந்த சிக்கும் கிடைக்கல. அதனால் பேர் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்கேன். நம்மளோட அடுத்த பேர் பார்த்தீங்கன்னா ஃபீமேல் பார்த்தீங்கன்னா ஒரு டபுள் ஃபேக்ட்ரி எல்லோ, மேல் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளூ ஆஃப்லைனு. இவங்க 2 பேரையும் தான் வந்து நான் வந்து பேர் பண்ணியிருக்கேன். பேர் பண்ணி இவங்க 2 பேருமே இதுதான் ஃபஸ்ட்டு கிளச்சு. அதனால் 2 பேருமே நல்லா அடல்ட் பேர் தான். இவங்க 2 பேரையும் பேர் பண்ணியிருக்கேன். இவங்க என்ன ரிசல்ட் கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு வரப்போகிற வீடியோவில் வந்து நம்ம பார்க்கலாம். நம்மளோட அடுத்த பேர் பார்த்தீங்கன்னா மேல் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு எல்லோ க்ரீன் பைடு, எல்லோ க்ரீன் பைடு. ஃபீமேல் பார்த்தீங்கன்னா ஒரு சினமானு. இவங்க 2 பேரையும் தான் நான் வந்து பேர் பண்ணி வச்சுருக்கேன். பேர் பண்ணி வச்சுட்டேன். 2 பேரும் நல்லா பேர் ஆகிட்டாங்க. ஆனால் ஒன்றும் பாட்டெலாம் காட்டல. வரப்போகிற வீடியோவில் இவங்களோட ரிசல்ட்டை நான் உங்களுக்கு காட்டுறேன். நம்மளோட அடுத்த பேர் பார்த்தீங்கன்னா இவங்க பார்த்தீங்கன்னா மேல் பார்த்தீங்கன்னா ஒரு ரிசசிவ் பைடு, ஃபீமேல் பார்த்தீங்கன்னா ஒரு ஒயிட் ரெட் ஐ. இவங்க 2 பேரையும் தான் நான் வந்து பேர் பண்ணியிருக்கேன். இவங்க 2 பேரும் ஆல்ரெடி நம்மக்கிட்ட இவங்க 2 பேரும் பேர் எதுவும் சேஞ்ச் பண்ணல. இவங்க எக் எல்லாமே வேஸ்ட் பண்ணதுனால பாட்டு மட்டும் கைட்டு ரெஸ்ட் விட்டுருக்கேன். நம்மளோட அடுத்த பேர் பார்த்தீங்கன்னா ஃபீமேல் பார்த்தீங்கன்னா ஒரு வயலட் ஸ்பேங்கிள், மேல் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கை ப்ளூ நார்மலு. இவங்க 2 பேரையும் தான் நான் வந்து பேர் பண்ணியிருக்கேன். பேர் பண்ணி இவங்க ஓரளவுக்கு பேர் ஆகிட்டாங்க. நெக்ஸ்ட் வீக் வந்து பாட்டு கட்ட ஆரம்பிச்சிடலாம். நம்மளோட நெக்ஸ்ட் பேர் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ஒரு க்ரீன் பேர். ஃபீமேல் பார்த்தீங்கன்னா ஒரு வைல்டு க்ரீனு, மேல் பார்த்தீங்கன்னா ஒரு க்ரீன் ஸ்பேங்கிள். இவங்க 2 பேரையும் தான் நம்ம வந்து பேர் பண்ணோம். பேர் பண்ணி இவங்க 2 பேர் ஆல்ரெடி நம்மக்கிட்ட பேராக இருந்தவங்க தான். இவங்களோட பேர் எதுவும் நம்ம சேஞ்ச் பண்ணல. லாஸ்ட்டு கிளச்சில் வந்து ஒரு சிக்கு வரைக்கும் கொடுத்தாங்க, அந்த சிக்கன் இறந்துச்சு. அதனால் இவங்களோட பேர் எதுவும் சேஞ்ச் பண்ணல, ரெஸ்ட் மட்டும் தான் விட்டுருக்கேன். நம்மளோட நெக்ஸ்ட் பேர் பார்த்தீங்கன்னா மேல் பார்த்தோன்னா ஒரு ரெயின்போ ஸ்பேங்கிள், ஃபீமேல் பார்த்தோன்னா ஒரு ஸ்கை ப்ளூ ஸ்பேங்கிள். இவங்க 2 பேரையும் தான் நம்ம வந்து பேர் பண்ணோம். பேர் பண்ணி ஆல்ரெடி நம்மக்கிட்ட பேராக தான் இருந்தாங்க. இவங்க எதுவும் சேஞ்செலாம் பண்ணல. ஆல்ரெடி பாட்டில் வந்து 2 எக் வரைக்கும் வச்சுருக்காங்க. அதனால் இவங்க எந்த சேஞ்சும் பண்ணலை. நம்மளோட நெக்ஸ்ட்டு பேர் பார்த்தீங்கன்னா ஃபீமேல் பார்த்தீங்கன்னா ஒரு கிரிமினல் ஒரு ரெட் ஐ, மேல் பார்த்தீங்கன்னா ஒரு எல்லோ ஃபேஸ் ப்ளூ. இவங்க 2 பேரையும் தான் நம்ம பேர் பண்ணி வச்சுருந்தோம். இவங்களும் நம்ம ஆல்ரெடி நம்ம பேராக இருந்தாங்க. அதனால் இந்த பேர் எதுவும் சேஞ்ச் பண்ணல. அப்படியே தான் இவங்ககிட்ட ஒரு சிக்கு கூட வரல. அதனால் பேர் எதுவும் சேஞ்ச் பண்ணல, ரெஸ்ட் மட்டும் தான் விட்டுருக்கேன் இப்போதைக்கு. வரப்போகிற வீடியோவில் என்ன ரிசல்ட் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு போகலாம். நம்மளோட நெக்ஸ்ட்டு பேர் பார்த்தோன்னா இவங்க வந்து பார்த்தோன்னா ஒரு பைடு பேர். மேல் பார்த்தீங்கன்னா ஒரு ஒயிட் அண்ட் ப்ளூ பைடு, ஃபீமேல் பார்த்தீங்கன்னா ஒரு க்ரீன் அண்ட் எல்லோ பைடு. இவங்க 2 பேரையும் தான் வந்து பேர் பண்ணியிருக்கோம். இவங்க 2 பேர் பேர் பண்ணி இப்போதைக்கு ஓரளவுக்கு பாண்டிங்கில் தான் இருக்காங்க. இன்னும் வரப்போகிற வீடியோவில் எந்த அளவுக்கு ரிசல்ட் தராங்கன்னு சொல்லிட்டு வரப்போகிற வீடியோவில் சொல்கிறோம். நம்மளோட லாஸ்ட்டு பேர் பார்த்தீங்கன்னா மேல் பார்த்தீங்கன்னா ஒரு சினமான் ப்ளூ, ஃபீமேல் பார்த்தீங்கன்னா ஒரு நார்மல் பைடு. இவங்க 2 பேரையும் தான் நம்ம வந்து பேர் பண்ணியிருக்கோம். வரப்போகிற வீடியோவில் இவங்களோட ரிசல்ட்டை நம்ம பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோவை ஸ்டாப் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம ஃபேஸ்புக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.